கோவக்கார கிளியே என கொத்தி விட்டு போகாதே அருவாமனைய போல என் பின்னாடி வராத. அதான் கூடவே வரேன்னு. நான் 8வது படிக்கும் போது நீ வேணான்னு சொல்லிட்டல. 6வது படிக்கும்போது ஓகேன்னு சொல்லிட்டல. என்ன நின்ட்ட? உனக்கு மொட்டை மாடிக்கு வந்து மூஞ்சி காட்டும் போதே சீன சொல்லிட்டு வந்தல்ல. டக்குனு பைப் பிடிச்சி கீழே வந்து மறுபடியும் முன்னாடி வந்து என் மூஞ்சி காட்டல. அதான் எங்க அம்மா செருப்பு காட்டினாங்க. அன்னியே உன் காலேஜ் வந்து அவ்வளோ ஆயிட்டு ஒரு அசால்ட்டா தாண்டி உன் கிளாஸ் ரூம் பாஸ்ல ஸ்டைலா நிகழா. அடச்சே, அதுக்குதான் பிரின்சிபல் கிட்ட சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி எத்தனை டிரான்ஸ்பர் ஒழுங்கா லஞ்சம் வாங்கிட்டு ஒரு இடத்துல வேலை பார்க்க மாட்டேன். கோயிலின் உள்ளே நுழைந்திடும் போது வருகிற வாசனை நீ அல்லவா? உன்னுடன் நாடும் ஒவ்வொரு நொடியும் சர்க்கரை தடவிய நொடி அல்லவா? அவனை நான் மட்டும் தான்டா அடிப்பேன். ஓங்கன கை உடம்புல இருக்காதுடியே. பேச சொல்கிறேன் உன்னை, நீ ஏசி செல்கிறாய் என்னை. வீணை தன்னையே மீட்டிக் கொண்டதாய் எண்ணிக்கொள்கிறேன் அன்பே. காலம் என்பது மாறும், வலி தந்த காயங்களாரும். மேற்கு சூரியன் எங்க தெரியாதா? போ, எங்கயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடு போ. என்னையா வேணும் உனக்கு? வேணும், சைன் வேணும். கிளாஸ் சைன் போட தெரியாது, வெள்ள பையா. Hi sweetie. Hey. நான் என்ன செஞ்சேன் லவ் பண்றேன் தெரியுமா? Stupid girl. போறேன்டி வாய ஒன்னா சேர்ந்து போவோம் ஒரு டேட்டிங் மீட்டிங் வாய கொஞ்சம் கோணைய வச்சு செல்ஃபி எடுக்கட்டா வார என் கண்ணில உயிர் உருவாத ஒரு குலைக்காத